ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒன்று தெரியுமா? 40 இயர்ஸ் ஆனதுக்கப்புறம் இந்த பேர்டுக்கு 2 சாய்ஸ் தான் இருக்கும். ஒன்று சாகிறது, இல்லை திரும்ப புதுசாக லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறது. அது என்ன பேர்ட்னா ஈகிள். ஒரு ஈகிள் ஸ்கையில் ரொம்ப பவர்ஃபுல்லாக பறக்கும். ஆனால் 40 இயர்ஸ் ஆனதுக்கப்புறம் அதோடைய பீக்ஸ் கர்வ் ஆகிடும், அதோடைய நகங்கள் வீக் ஆகிடும், ஃபெதர்ஸு ரொம்ப ஹெவி ஆகிடும், ஹண்டிங் பண்ண முடியாமல் போயிடும். இப்போது இதுக்கு சாய்ஸ் 2 தான். ஒன்று ஸ்லோவாக சாகிறது, இல்லை பெயின்ஃபுல் சேஞ்சஸை அக்செப்ட் பண்ணுறது. ஈகிள் செகண்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணும். மவுண்டெயின் மேலே போய் பீக்ஸை ராக்கால் அடித்து உடச்சிரும். புது பீக்ஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணும். அப்புறம் அதோடைய நகத்தையும் ஃபெதர்ஸையும் ரிமூவ் பண்ணிடும். 150 days பெயின்ஃபுல் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு அப்புறம் புதுசாக ஸ்ட்ராங்காக பறக்க ஆரம்பிக்கும். இன்னும் 30 இயர்ஸ் லைஃப்பை கண்டினியூ பண்ணும். சம்டைம்ஸ் க்ரோத்னா கம்ஃபர்ட் இல்லை, பெயின்ஃபுல் சேஞ்சஸை அக்செப்ட் பண்ணுறது. பாய்.